Hey guys, welcome to my channel. Guys, இப்போ நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு எக்கோ போர்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு 24 வோல்ட்டில் ஆப்ரேட் ஆகிற ஒரு எக்கோ போர்டு தான் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த எக்கோ போர்ட், கணேஷ் பிராண்டோட எக்கோ போர்ட். இது சூப்பராக எக்கோ ஆகுது. பார்த்தீங்கன்னா மைக் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த போர்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், கணேஷ் ஆடியோஸ் அவங்களோட எக்கோ போர்ட் பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். காய்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு 24 வோல்ட் டு 40 வோல்ட் சிங்கிள் சப்ளை, அதாவது ஒரு ப்ளஸ் கிரவுண்ட் கொடுத்திங்கன்னா ஆப்ரேட் ஆகிற ஒரு போர்டு. பார்த்திங்கன்னா இங்கே பிராண்டிங் நேம் கொடுத்துருக்காங்க, கணேஷ் ஆடியோஸ் கணேஷ் எக்கோன்னு கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக இருக்குது. பார்த்திங்கன்னா போர்டு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஐசி கொடுத்துருக்காங்க, பிடி இருங்க நேராக காட்டுறேன், பிடி 2399 ஒரு ஐசி கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஐசி, ஒரு ஐசிலேயே ஃபங்க்ஷன் ஆகிற போர்டு இது, அதாவது சிங்கிள் சப்ளை. காய்ஸ், இந்த போர்டுக்கு வந்து 24 to 40 வோல்ட் டிசி பவர் சப்ளை கொடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கில்ட்ரான் ஒரிஜினல் கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருக்காங்க. போர்டு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். இதில் பார்த்தீங்கன்னா எக்கோ நல்லா கெயின் கொடுக்குது. எக்கோ குறைச்சி வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா 50K கெய்னர் கொடுத்துருக்காங்க. இந்த கெய்னரில் வந்து ஒரு வால்யூம் கண்ட்ரோல் யூஸ் பண்ணிங்கன்னா கெயின் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது எக்கோ எஃபெக்ட், இப்போ வந்து எக்கோ அடிக்குன்னா எந்த ரேஞ்சுக்கு வேணால் நீங்கள் அதில் வச்சுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை கொடுக்குற இடம் இது. ப்ளஸ் 24 வோல்ட்டு, பக்கத்தால் கிரவுண்ட் கொடுத்துக்கணும். காய்ஸ், இந்த போர்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக எக்கோ ஆகுது. ஒரு மைக் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மைக் ஃப்ரீ வந்து இதில் இன்புட்டாக கொடுத்து, இதோட அவுட்டு வந்து வால்யூம் கண்ட்ரோலில் கொடுத்து, வால்யூமோட அவுட்டு வந்து ஐசி கொடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதோட இன்புட்டு வந்து சிங்கிள் தான், அதாவது ஒரு தான் கொடுக்க முடியும். ஸ்டீரியோ இன்புட் கிடையாது, சிங்கிள் இன்புட்டு தான். அதேமாதிரி சிங்கிள் அவுட்புட் தான் எடுக்க முடியும். ஓகே கைஸ், இந்த போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2.1 ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணுறீங்கன்னா, அதில் வந்து எக்கோ போர்ட் ஆட் பண்ணுறீங்கன்னா, அதாவது மைக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த போர்டு யூஸ் பண்ணலாம் எக்கோ போர்டுக்கு. அதாவது உங்கள் வீட்டில் குட்டீஸ் இல்லைன்னா ஒரு சிங்கர் இருக்காங்கன்னா மைக்கை யூஸ் பண்ணுறாங்கன்னா மைக் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எக்கோ, அதாவது கொஞ்சம் எக்கோ அடிக்கிற மாதிரி எஃபெக்ட் வேணும்னா இந்த போர்டு யூஸ் பண்ணலாம். இது வந்து நான் வந்து என்கிட்ட மைக் இல்லாத காரணத்தினால நான் வந்து ஒரு ஆடியோ சிக்னல் கொடுத்து செக் பண்ணி பார்த்தேன். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுது. எக்கோ எஃபெக்ட் சூப்பராகவே இருக்குது, மைல்டாக இருக்குது. நான் கேட்டு பார்த்தேன். இது கெயின் வந்து சூப்பராக இருக்குது. 50K கெயினுக்கு இது கொடுத்துருக்காங்க. கெயின் சூப்பராக ஆகுது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டோட ஃபுல் டீட்டெயில் இவ்வளோ தான். சிங்கிள் தான், எல்லாமே சிங்கிள் சப்ளை தான். வோல்டேஜ் சிங்கிளாக கொடுத்துக்கணும். அவுட்புட்டு இது பார்த்திங்கன்னா மைக் ஃப்ரீ. இது வந்து என்கிட்ட இருந்த பழசு மைக் இன்புட் கொடுக்குற ஜாக். இது மாதிரி ஒன்று யூஸ் பண்ணிங்கன்னா போதும். என்கிட்ட ஃபில்ட்ரு கிடையாது, மைக்கு ஃபில்ட்ரு இல்லை இப்போதைக்கு என்கிட்ட இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா ஒரு 4440 வோல்ட் ஆம்பிளிஃபையர்லேருந்து நான் எடுத்தேன். ஒரு சர்வீஸ்க்கு வந்த ஆம்பில் பார்த்திங்கன்னா இந்த போர்டு கிடச்சிது. இது போர்டு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். .PCPயில் கிரியேட் பண்ண மாதிரி இருக்குது. ஒரு பிராண்டோடு தான். கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கெப்பாசிட்டர் நான் பார்த்ததே இல்லை. இதில் பார்த்திங்கன்னா கெய்னர் கொடுத்துருக்காங்க. இதான ஆடியோ இன்புட்டு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கெய்னர் மாதிரி கொடுத்துருக்காங்க, ஒரு ஐசி. இந்த கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா மேக்கான் இன்னமும் ஒரு பிராண்டு கொடுத்துருக்காங்க. இந்த போர்டு பார்த்திங்கன்னா நல்லா எஃபெக்ட் கொடுத்துச்சு. நான் செக் பண்ணி பார்த்தேன். ஒரிஜினல் 4440 இருக்குன்னு எனக்கு என்ன ஐசி நேம் தெரில, ஆனால் 4440 தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள், நான் போகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீரியோ இல்லை 2.1 இந்த மாதிரி ஆம்ப் வேணும்னு சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். காய்ஸ், இந்த போர்டோட ஆடியோ டெஸ்டிங் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். காய்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸ்டே டு ஹோம்.